ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காஸ்ட்லி ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். அந்த டூரை பார்க்கறது போகிறது மட்டும் இல்லாமல் அதோட யூசேஜும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்குறதுக்கே செம்ம லுக்காக இருக்குல்ல. ஆனால் வேர்ல்ட்லேயே காஸ்ட்லி டஸ்ட்பின்னா ஃப்ரிட்ஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சூப்பர் ஃப்ரிட்ஜு. ஆனால் டஸ்ட்பினாக தான் யூஸ் ஆகும், காஸ்ட்லி டஸ்ட்பின்.